Black hole அப்படிங்கிற பேரை கேட்டாலே நம்ம பிரெயின்ல டோபமைன் ரொம்பவே இன்க்ரீஸ் ஆகி ரொம்பவே ஆர்வமாயிரும். ஏன்னா அது ஃபிசிக்ஸில் இருக்க ரொம்பவே ஃபேசினேட்டிங்கான கான்செப்டான டைம் ட்ராவல், டெலிபோர்டேஷன், பேரலல் யூனிவர்ஸ் அது எல்லாத்துக்குமே ஒரு ப்ரூஃப் மாதிரி நம்ம கிட்ட இருக்கு. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, சயின்டிஸ்ட் புதுசாக பூமிக்கு ரொம்பவே கிட்ட ஒரு பிளாக் ஹோலை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதில் என்ன ஸ்பெஷல்னா, அந்த பிளாக் ஹோல் இருக்கிற சிஸ்டமை நம்மளால வெறும் கண்ணாலே பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது உங்க ரிவீலிங் தி ரியாலிட்டி சேனல். நான் உங்க விஷ்ணுவர்தன். யூரோப்பியன் ஸ்பேஸ் அப்சர்வேட்டரியில் இருக்கிற ஆஸ்ட்ரானட்ஸ் சில மாதங்களுக்கு முன்னாடி சவுதர்ன் கான்ஸ்டலேஷன் ஆஃப் டெலஸ்கோபியம், அதாவது HR 6819 அந்த சிஸ்டம் நம்ம சோலார் சிஸ்டம்ல இருந்து 1000 லைட் இயர்ஸ் டிஸ்டன்ஸில் இருக்கு. அந்த சிஸ்டமில் இருக்கிற 2 ஸ்டாரை அப்சர்வ் பண்ணி அதோட ஆர்பிட்டை ட்ராக் பண்ணிட்டு இருந்தாங்க. நார்மலாக ஒரு சிஸ்டமில் 2 ஸ்டார் இருந்துச்சுன்னா அது ஒன்று சுற்றி வரும். பட் இதில் இருக்கிற 2 ஸ்டாரும் ரொம்பவே ஸ்ட்ரேஞ்சாக பிஹேவ் பண்ணிச்சு. அதாவது அதோட ஆர்பிட் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக ஏதோ ஒரு மர்மமான விஷயத்த அங்கே சுற்றி வர்ற மாதிரி தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் இந்த ESO என்ன பண்ணாங்கன்னா, சில்லியில் இருக்கிற லாஸ் எல்லாம் அப்சர்வேட்டரியிலேருந்து MPG ESO 2.2 மீட்டர் டெலஸ்கோப்பை யூஸ் பண்ணி சில மாதங்களுக்கு இந்த 2 ஸ்டாரோட ஆர்பிட்டரை அப்சர்வ் பண்ணி அதை ட்ரா பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு ரொம்பவே ஒரு ஆச்சரியமான விஷயம் காத்திருந்தது. என்னன்னா, அந்த சிஸ்டமுக்கு சென்டர்ல ஒரு பிளாக் ஹோல் இருக்கு. இந்த பிளாக் ஹோல் சுற்றி இருக்கிற என்விரான்மெண்ட்டோட வயலண்டாக ரியாக்ட் ஆகுறதுனால இந்த பிளாக் ஹோல் பியூரா பிளாக்காக அப்பியர் ஆகுது. அதை வெறும் கண்ணால் பார்க்க முடியாது. பட் அது இருக்கிற சிஸ்டமை நம்மளால வெறும் கண்ணாலேயே பார்க்க முடியும். அதுதான் இதோட ரொம்ப ஸ்பெஷலான விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இந்த பிளாக் ஹோல் இருக்கிற சிஸ்டமில் இருக்கிற 2 ஸ்டாரில் ஒரு ஸ்டார் ரொம்பவே பக்கத்தில் இந்த பிளாக் ஹோலை 40 டேஸில் ஆர்பிட் பண்ணுது. இன்னொரு ஸ்டார் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெரிய நீள்வட்ட பாதையில் 60 km/s வேகத்தில் ஆர்பிட் பண்ணிட்டு இருக்கு. இதை வச்சு ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்தாங்க. அதாவது அந்த பிளாக் ஹோல் கண்டிப்பாக நம்ம ஸ்டாரை விட 5 சோலார் மாஸ் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு முடிவுக்கு வந்தாங்க. ஸோ இந்த HR 6819 இருக்கிற பிளாக் ஹோல் கண்டிப்பாக ஒரு மேசிவ் ஸ்டாரோட கிராவிடேஷனல் கொலாப்ஸில் தான் கிரியேட் ஆயிருக்கு. This is one of the very first black hole to be found which has stellar mass and also appears truly black. அதாவது போன வருஷம் நம்ம ஒரு பிளாக் ஹோலோட இமேஜ் எடுத்து ரிலீஸ் பண்ணாங்க. அந்த பிளாக் ஹோல் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்டரில் பிளாக்காக இருக்கும், சுற்றி ஆரஞ்சு கலரில் தெரியும். அந்த சுற்றி இருக்கிற ஆரஞ்சு கலர் என்னன்னா, அதை சுற்றி இருக்கிற கேசியஸ் சப்ஸ்டன்ஸோட ரொம்பவே வயலண்டாக ரியாக்ட் ஆகி நிறையா ரேடியேஷன்ஸ் எல்லாம் எமிட் பண்ணுது. அது மூலியமாக தான் அந்த இடத்துல நமக்கு ஒரு பிளாக் ஹோல் இருக்கிறதே தெரியும். இப்போ இந்த பிளாக் ஹோல் வயலண்டாக ரியாக்ட் ஆகிறதுனால நம்மளுக்கு கண்டுபிடிக்கிறதே ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. அப்படி பார்க்கும்போது இந்த மில்கி வே கேலக்சிக்குள்ளேயே எக்கச்சக்கமான பிளாக் ஹோல் இன்னும் கண்டுபிடிக்கப்படாமல் இருக்கு அப்படின்னு சயின்டிஸ்ட் நம்புறாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சோலார் சிஸ்டம்க்கு பக்கத்தில் இருந்த பிளாக் ஹோல் பார்த்தீங்கன்னா 3000 லைட் இயர்ஸ் டிஸ்டன்ஸில் இருந்துச்சு. இது ஜஸ்ட் 1000 லைட் இயர்ஸ் தான். மேபி இன் ஃபியூச்சரில் இன்னும் பக்கத்துலேயே கூட பிளாக் ஹோல் கண்டுபிடிக்க வாய்ப்பு இருக்குது. இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட நெக்ஸ்ட் வீக் மீட் பண்ணுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் டிஸ்கிரிப்ஷனில் நிறைய ரெஃபரன்ஸ் லிங்க் போட்டிருப்போம். இதை பற்றி இன்னும் நிறையா கூட நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இன்ஸ்டாகிராமில் நாங்கள் சயின்ஸ் மீம்ஸ் எல்லாம் போட்டுட்ருக்கோம். தயவு செஞ்சு அதை கிளிக் பண்ணி போய் ஃபாலோ பண்ணுங்கள். தேங்க்யூ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.